ஹாய் ஓஸ். வந்து எப்பவுமே நம்மளை சுத்தி வந்து நிறைய மிஸ்ட்ரிஸா இருக்கட்டும், நிறைய வந்து மர்மங்கள், அப்புறம் வந்து நம்மளுக்கே தெரியாத சில விஷயங்கள், அப்புறம் வந்து இப்படி ஒரு ஒண்டர்ஃபுல்லான விஷயம் நம்மளை சுத்தி நடக்குதா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்கும். பட் எது நம்ம காதுக்கு ரீச் ஆகுதோ, எது நம்ம கண்ணுபட பாக்குறோமோ அது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஆ அப்படின்ற மாதிரி ஒரு வியப்பூட்டும் அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம் ரீசெண்ட் டைம்ஸ்ல. அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அது மாதிரி மிஸ்டீரியஸான விஷயங்கள் வந்து கேட்கும்போது உண்மையாலுமே இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு யோசிக்க தோணும். சரி, இது பின்னாடி என்ன நடந்தது, இது பின்னணி என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள தோண்டிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து அடிக்கடிக்கு கேள்விப்பட்ட விஷயம் எல்லாருக்குமே தெரியும், பெர்முடா ட்ரையாங்கல். நார்த் சைட்ல நார்த் அமெரிக்கா கிட்ட இருக்க ஒரு ட்ரையாங்கல். அந்த கடலுக்கு நடுவில் அந்த ட்ரையாங்கல் அந்த ஸ்பேஸ்ல மட்டும் அது கிட்ட போனோம், ஏதாவது ஃபிளைட்டு போச்சுனாலோ அது மேல, இல்ல ஒரு ஷிப்பு போச்சுனாலோ காணாம போயிடுது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மிஸ்ட்ரி. நிறைய சயின்டிபிக் ரிசர்ச் கண்டுபிடிச்சு நிறைய வந்து அதுக்கான ரிசல்ட்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி மேக்னெட்டிக் போல் அட்ராக்ஷன் இருக்கிறதுனால வந்து அதனால ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. பட் மற்ற சான்சஸும் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ரிசல்ட்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. பட் என்ன இருந்தாலும் வந்து ஒரு மிஸ்டீரியஸான விஷயம் ஸ்டார்டிங் இருக்கும்போது அது மிஸ்ட்ரி தான். அதுக்கப்புறம் அதுக்கான சொல்யூஷன் நம்ம தேடும் போது மட்டும்தான் அதுக்கான டிஃப்ரெண்ட் சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். பட் அதுக்கான கன்க்ளூஷன் அப்படின்றது பல வருஷம் எடுக்கும். அந்த மாதிரி நம்ம வெளிநாட்டுல பார்த்த ஒரு விஷயம் வந்து நம்ம ஊர்லயும் இருக்கு. அந்த மாதிரி ஒரு மிஸ்டீரியஸான பிளேஸ். எஸ், அதான் வந்து நம்ம இந்தியால, அதுவும் வந்து நம்மளோட நார்த் மோஸ்ட் ரீஜியன்ல, எப்படி நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் மலைகளின் ராணி அப்படின்னு சொல்ற மாதிரி வந்து அஸ்ஸாம் ரீஜியன்ல அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கு. என்ன பிளேஸ், நம்ம எதை பத்தி பார்க்க போறோம், எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு வந்து கொஞ்சம் யோசிக்க தோணும். எஸ், அதாவது வந்து ஜட்டிங்கா அப்படின்ற ஒரு வில்லேஜ். அதாவது வந்து அஸ்ஸாம் வந்து எக்ஸாக்டா வந்து தெற்கு நோக்கி 330 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்க ஒரு ஸ்மால் வில்லேஜுங்க. ரொம்ப பெரிய வில்லேஜ்லாம் இல்ல. நீங்க இந்த தீரன் அத்தியாயம் ஒன்றெல்லாம் பார்த்திருப்பீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு பாலைவனம் இருக்கும். அந்த பாலைவனத்துல ரொம்ப லாங்ல ஒரு வில்லேஜ் இருக்கும். அதுல மேக்சிமமே ஒரு 1000 2000 அந்த மாதிரி வில்லேஜஸ் இருப்பாங்க. ஏன்னா அந்த சுற்று வட்டாரத்துல இருக்க என்விரான்மெண்ட் வந்து அவங்களுக்கு தேவையான உணவு தண்ணி எல்லாம் அவ்வளவுதான் இருக்கும். ஸோ வந்து அந்த பாப்புலேஷன் வந்து எப்பவுமே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு வில்லேஜ் தான் ஜட்டிங்கா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற காசி இன மக்கள், அதாவது வந்து காலங்காலமா இருந்துட்டு வர மக்கள் அவங்க. இவங்களுக்கும் இந்த மிஸ்டரிக்கும் என்ன சம்பந்தம்? கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா, இந்த 100 வருஷமா பாத்தீங்கன்னா இந்த இடத்த வந்து எதுக்கு வந்து ஃபேமஸ் அப்படின்னு பாக்குறாங்கன்னா, பேர்ட்ஸ் சூசைட், அதாவது வந்து பறவைகள் தற்கொலை பண்ற ஒரு இடமா பாக்குறாங்க. இது தற்கொலை அப்படின்றது வந்து காயின் பண்ண வேர்டு தானே தவிர இதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது வந்து லேட்டரா தான் அனலைஸ் பண்ணிருக்காங்க. யூஸ்வலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ஸாம்னாலே வந்து மலை பிரதேசம்னால உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சும்மாவே நம்ம சென்னை சிட்டி இல்ல சென்னை அரௌண்ட் சிட்டில வந்து ஒரு ஃபாக் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கண்ணுக்கு அடுத்த வண்டி கூட தெரியாது, ட்ரெயின் கூட தெரியாது, அந்த அளவுக்கு ஃபாக் ஃபார்ம் ஆகும். இப்ப நீங்க அஸ்ஸாம்ல இருந்து ஒரு 330 கிலோமீட்டர் அவே இருக்க ஒரு வில்லேஜ்ல வந்து எப்படி ஒரு ஃபாகு மிஸ்ட் எல்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்க கால்குலேட் பண்ணி பாத்துக்கணும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, 330 கிலோமீட்டருக்கு இன்டீரியரா இருக்க ஒரு வில்லேஜ்ல வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஒரு டிரான்ஸ்போர்டேஷனா இருக்கட்டும், ஒரு கனெக்டிவிட்டியா இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத இமேஜ் பண்ணி பாத்துக்கணும். அந்த அளவுக்கு இருக்க ஒரு ஜட்டிங்கான்ற ஒரு வில்லேஜ்ல வந்து எவ்ரி இயர், அதாவது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் இந்த மாசங்கள்ல வந்து மான்சூன் முடிஞ்சு இந்த மாதிரி பனிக்காலம் சொல்லுவாங்கல்ல, பனிகள் வந்து பனி காலம் ஆரம்பிக்கிற டைம், எவ்ரி டே வந்து 6ல இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் அங்க வந்து பறக்கிற பறவைகள் எல்லாமே வந்து மாசா சூசைட் பண்ணிக்குது, இறந்து விழுது அப்படின்றாங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, இறந்து விழுது அப்படின்றதுதான் உண்மை. பட் ஆனா அது மாசா சூசைட் பண்ணிக்குதா அப்படின்றது வந்து இன்னும் கூட கண்டுபிடிக்கல. பட் காயின் பண்ண வேர்டு ஃபர்ஸ்ட் வந்து மிஸ்டேக்காக மாஸ் சூசைட் அப்படின்னு சொன்னா வந்து, மாஸ் சூசைடுன்னு மக்கள் சொன்னா ஓகே, ஆனா வந்து ஒரு பறவைகள் மாஸ் சூசைட்னு பண்ணா ஒரு பயங்கரமான ஹைப்பர் கிரியேட் பண்ணல. அந்த மாதிரி தான் கிரியேட் பண்ணிருக்காங்க. லேட்டர் 1960ஸ்ல என்ன நடந்ததுன்னா, இந்த மாதிரி வந்து பறவைகள் வந்து கொத்தா இந்த செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல 6ல இருந்து 9:30 மணி வரைக்கும் பர்டிகுலரா ஏன் இறக்குது அப்படின்னு ஆராயத்துக்காக நிறைய சயின்டிஸ்ட், ரிசர்ச் அனலிஸ்ட் எல்லாரையுமே அமைச்சிருக்காங்க. நிறைய ட்ரூப் இந்தியன் கவர்மெண்ட் கூட போயிருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. பட் அங்க இருக்க மக்கள் கிட்ட போயிட்டு இது என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து இது வந்து ஏதோ அந்த அந்த டைம்ல வந்து ஒரு மிகப்பெரிய என்ன சொல்லுவாங்க, நெகட்டிவ் எனர்ஜி வந்து எங்களை தாக்குது, அது வந்து பறவைகள் வந்து வாங்கிக்குது, அதனால எங்களுக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது, பறவைகள் அங்க பறந்து வர பறவைகள்லாம் இறந்துடுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சில பேர்லாம் வந்து இது வந்து ஒரு சாபப்பட்ட இடம், அந்த பறவைகள் வந்து பறக்க முடியாத அளவுக்கு சாபப்பட்ட இடம். அது எனக்கு என்ன கேள்வினா, 6 to 9 மட்டும்தான் வந்து அந்த பறவைகள் வந்து பறக்க முடியாம சாபப்பட்ட இடமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. பட் இதுக்கெல்லாம் வந்து லேட்டரா போக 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 வந்து
ரிசர்ச் அனலிஸ்ட்லாம் வந்து கொஞ்சம் டைம் ஆக நிறைய கொஞ்சம் கண்டுபிடிக்க எஸ் எவ்ரி மான்சூன் டைமுக்கு அப்புறம் வந்து 6ல இருந்து 9 ஏன் அந்த பறவைகள் இறக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது ஃபாக்ன்றது வந்து ஃபுல்லா வந்து பயங்கரமா வந்து கவர் ஆயிருக்குமா அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல. அது மட்டும் இல்லாம பயங்கரமா காத்தடிக்குமா. ஓகேங்களா, இந்த 2 விஷயம். அது மட்டும் இல்லாம ஃபுல் மலை பிரதேசம் இருட்டா இருக்கும் போது ஒரு பர்டிகுலர் வில்லேஜ்ல வந்து கொஞ்சம் வந்து லைட் எரிஞ்சாலோ நெருப்பு எரிஞ்சாலோ, இப்ப இயல்பாவே வந்து ஒரு பறவைகளா இருக்கட்டும் ஒரு மனிதர்களா இருக்கட்டும் எந்த இடத்துல வந்து லைட் இருக்கோ அதை நோக்கி அட்ராக்ஷன் போகும். அந்த மாதிரி வந்து பறவைங்க அட்ராக்ட் ஆகுது. என்னன்னா அந்த இடத்துல வந்து மூங்கில் மரங்கள்லாம் உயர வளர்ந்துருக்கிறதுனால இந்த இடத்துல இருந்து கிளம்புற போக அதே சமயம் வந்து குளிர்காலத்துல இருக்க ஃபாகு இது எல்லாம் சேர்ந்து அந்த பறவைகள் வந்து திசை மாறி மூங்கில் மரத்துல இடிஞ்சு நிறைய பறவைகள் கீழே விழுந்து இறந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரிசர்ச் அனலிஸ்ட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இதுதான் உண்மையான ரீசனா அப்படின்னு ஸ்டேட் பண்றதுக்காக அதை வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு புரிய வச்சு ஈவினிங் டைம்ல இந்த மாதிரி டைம்ல வந்து கொளுத்தாதீங்க எதுவுமே அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மக்களும் அதை கேட்டுட்டு பெருசா வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணாம இப்போ வந்து அந்த பறவைகளோட இறப்பு விகிதம் வந்து டிராஸ்டிக்கா குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பருவநிலை மாற்றம் காலநிலை மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பறவைகளோட இறப்பு குறைஞ்சிருக்கு. பட் ஆனா வந்து இப்போ ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா பறவைகளோட வரத்தே குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி. லோக்கல் பேர்ட்ஸ் மட்டும் இறக்காதான், அதாவது வந்து வெளிநாட்டுல இருந்து வர பறவைகள் கூட நிறைய இறந்து போகும். பட் இப்ப வெளிநாட்டுல இருந்து பறவைகளுமே வந்து 80% வரதே இல்லையா. அந்த அளவுக்கு வந்து வேர்ல்டு லெவல் வந்து நிறைய கிளைமேட்டிக் சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து ஒரு மலை பிரதேசத்துல ஒரு டிஸ்டன்டா 330 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட ஒரு வில்லேஜ்ல வந்து நடந்துட்டு இருந்த ஒரு இயல்பான விஷயம் வந்து அதாவது பேர்ட் சூசைட் அது ஸ்டாப் ஆனாலும் பேர்ட்ஸ் வரத்தே குறைஞ்சு இருக்கு அப்படின்னும் போது அது ஒரு மிகப்பெரிய என்விரான்மெண்டல் கேள்வியை தான் உருவாக்குது. ஸோ வந்து இருக்கிற வரைக்கும் நம்ம இயற்கையை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த மிஸ்ட்ரியான ஜட்டிங்கா பிளேஸை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. திஸ் விஜய் கார்த்திக் சைனிங் ஆஃப் டாடா பாய். சி யூ. தண்ணியை கம்மியாக யூஸ் பண்ணுங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுங்க. பாய்.